இதுக்கு மேலே தாங்க இப்போ ஏற போகிறோம். ஆனால் ஆக்சுவலி பார்த்துட்டிங்கன்னா நான் அந்த இடத்துக்கு இதுக்கு முன்னாடி வந்ததே கிடையாது. நான் சொல்லணுன்னாங்க, நான் இதுக்கு முன்னாடி இந்த ஏரியாவுக்கு வந்தது கிடையாது. பட் இந்த இடமும் எனக்கு தெரியாதுங்க. இது வரைக்கும் இந்த மாதிரி இடம் இருக்குன்னு நான் கேள்விப்படவே இல்லை. பார்க்கலாங்க, இன்னும் கொஞ்சம் தூரம் தான் போகணுன்னு நினைக்கிறேன். ஆனால் இது ஏறவே முடியலைங்க, ஒரு மாதிரி இதாக இருக்குது. பார்த்துட்டேங்க, நான் இதை நினச்சி கூட பார்க்கலைங்க. சும்மா வேறு லெவலில் இருக்குங்க. ஆனால் இதை நான் எக்ஸ்பெக்டே பண்ணலைங்க. சூப்பராக இருக்குங்க. இந்த இடத்துக்கு முன்னாடி இவ்வளோ பெருசு இடம் இருக்குன்னு நான் நினச்சி கூட பார்க்கலைங்க. மாப்பிள்ள பார்த்தியா? ஆனால் இதை சுற்றி போகிறேன், கல்லுக்கல்லாக இருந்த மாதிரி இருக்குல்ல, சூப்பராக இருக்குடா. நான் என்ன நினச்சேன்னா, இதில் வரும்போது கண்டிப்பாக வழி கொழுந்துருவோம் தாங்க நினச்சேன். ஆனால் இது ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. ஃபுல் க்ரீன் கலராக இருக்குங்க, சின்ன சின்ன செடியாக சூப்பராக இருக்குங்க. ஆனால் இந்த இடத்த பார்க்கும்போது நான் என்ன நினச்சேன்னா, தண்ணியாக இருக்குன்னு தான் நினச்சேன். அதே மாதிரி தான் இருக்குது.